ஹேயோ மக்களே, ரீசண்டாக ஆஃபீஸில் இருக்கிற ஒரு கேங்கையே தூக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம்னு கிளம்பி வந்த ஸ்பாட்டு தான் மதுரை காலவாசல் அனிஃபா. அங்கே போனாலே ஆம்பியன்ஸ் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் மக்களே. நாங்கள் ஒரு 15 பேர் போயிருந்தோம். நமக்காக டேபிள் அரேஞ்ச்மெண்ட்டை ஒன்றா செட் பண்ணி வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. சரி என்ன சாப்பிட்லாம்னு கேட்கும்போது அவங்களே நமக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பவுல்ஸ் ட்ரை பண்ணுங்கள் நல்லா இருக்கும்னு. ஸோ மொத்தமாக ஒரு 3 பவுல் ஆர்டர் பண்ணோம் மக்களே. ஆர்டர் பண்ணியிருக்க அந்த பிரியாணி எல்லாத்துக்கும் தாராளமாக பத்துச்சு. அது போக அதில் நிறைய பீசஸும் இருந்துச்சு. அண்ட் பவுல் ஃபுல்லாகவே நிறைய எக்ஸும் வச்சுருந்தாங்க. பன்னல்வா மஸ்ட் ட்ரை. தென் நாங்கள் சிக்கன் கிரில் ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு ஃபைனலாக பட்டர் நான் சொல்லி அதுக்கு கொடுத்த கிரேவி செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் கேங்காக போய் சில் பண்ண அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.